Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, எத்தனாவது 30 மறந்த காலம். ஹரே கிருஷ்ணா ஹரே 32 33 கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனகே சமாபய சத்துமஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபூதலே ஸ்வயம் ரூபகதாமாய तदा शिवपतिहं ये कृष्णा करुण सिंधे दीनबन्धे जगत्पते गोपीशा कांता राधा कांता नमस्ते अर्धहंजन गौरांगी राधे वृंदानेश्वरी सर्वानुदेवी यमानी हरिप्रिय वाचकल्पतराय पठनानां भावने वैष्णव्यो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க வர பக்தி ரசாமர சிந்துல 33வது ஒரு நிமிஷம் 33வது அத்தியாயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப நம்ம பார்க்க போற அத்தியாயம் அதை மெய்மறந்த காதல் மறைமுக வெளிப்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம். அடையாளங்கள் பார்த்தோம், அவருடைய புகழ்கள் பார்த்தோம். இப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா அவருடைய வெளிப்பாடுகள் பார்க்க போறோம். மறைமுக வெளிப்பாடுகள் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப கம்மியா, நிறைய பேர் கம்மியா குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அது போன் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஏன்னா இது முடிஞ்ச உடனே நம்ம பக்தி சாஸ்திரிக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க கோவில்ல. அதனால இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே அதாவது பக்தி சாஸ்திரிக்கு நம்ம எல்லாரும் அட்டன் பண்ணணும். யாராவது அட்டன் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கூட, அது ஏற்கனவே அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா வேண்டாம். பக்தி சாஸ்திரி முடிச்சவங்க இல்லைன்னா பக்தி சாஸ்திரி இனி தொடங்க இந்த இது முடிஞ்ச உடனே பக்தி சாஸ்திரி நம்ம எல்லாரும் போக வேண்டியிருக்கும். ஹரே கிருஷ்ணா. சரி, மெய்மறந்த காதலின் மறைமுக வெளிப்பாடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. நகைச்சுவை யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிட்டேங்களா? படிக்கிறேன் பிரபு. நகைச்சுவை. 2 கோபியர்களின் கலயங்களில் உள்ள வெண்ணையை திருடிய பின்பு கிருஷ்ணர் ஒரு கோபியிடம் கூறினார், அழகுமிக்க எந்தன் தோழியே, உனது கலயத்தில் உள்ள வெண்ணையை நான் திருடவில்லை என்று என்னால் சத்தியம் செய்ய முடியும். ஆனால் உனது தோழி ராதாராணி எனது வாயிலிருந்து வரும் மனத்தை சிறிதும் வெட்கமின்றி முகர்ந்து கொள்கிறாள். எனது முகத்தருகே தன் முகத்தை கொண்டு வரும் அவளது இந்த தவறான செய்கையை நீ தடுத்து நிறுத்திவிடு. கிருஷ்ணர் இவ்வாறு கூறியதை கேட்டு ராதாராணியின் தோழிகளால் பொங்கி வந்த சிரிப்பை அடக்க முடியவில்லை. மெய்மறந்த காதலில் காணப்படும் நகைச்சுவைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். வியப்பு. ஒருமுறை பிரம்மதேவன் பசுக்களும் ஆயர்குல சிறுவர்களும் மஞ்சள் நிற வண்ண ஆடைகளாலும் மணிகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை கண்டார். அச்சிறுவர்களுக்கு 4 கரங்கள் இருந்தன. அவர்களை 100கணக்கான பிரம்மதேவன்கள் வழிபட்டு கொண்டிருந்தனர். பரபிரம்மமான கிருஷ்ணருடன் இருப்பதில் அந்த ஆயர்குல சிறுவர்கள் அனைவரும் தங்கள் பெரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அச்சமயம் தமது வேப்பினை நான் இங்கே காண்பது என்ன என்று கூறியதன் மூலம் வெளிப்படுத்தினார். மெய்மறந்த காதலில் உண்டாகும் வியப்பிற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். வீரம். யமுனை நதிக்கரையில் ஒருமுறை காய்ந்த இலைகளின் நொறுங்கும் ஓசையும் ஆயர்குல சிறுவர்களின் சிரிப்பொலியும் வானில் இடியோசையும் கேட்டது. அகாசுரனை வென்ற கிருஷ்ணருடன் சண்டை செய்வதற்காக ஸ்ரீதாமா தனது இடுப்பில் உள்ள அரைக்கச்சையை இறுக்கி கட்டினான். மெய்மறந்த காதலில் காணப்படும் வீரத்திற்கு
இந்நிகழ்ச்சி ஒரு சான்றாகும். துக்கம். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 7ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் திருநாவர்த்தன் என்னும் சூறாவளி காற்றின் வடிவில் வந்த அசுரனால் கிருஷ்ணர் தூக்கி செல்லப்பட்டது பற்றி கூறப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணர் அவ்வாறு தூக்கி செல்லப்படுகையில் கோபியர்கள் கதறி அழத் தொடங்கினர். அவர்கள் யசோதையிடம் சென்று நந்த மகாராஜாவின் ஹரே கிருஷ்ணா. சரி, அது ஏதோ ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளமா இருக்கும் பொழுது தூக்கி செல்ல. இவ்வாறு என்ன பிரபு? இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இடையில கொஞ்சம் சவுண்டே இல்லாம இருந்தது பிரபு, அதுதான். சரி, படி. கிருஷ்ணர் காளிங்கனுடன் சண்டையிட்ட பொழுது அன்னை யசோதை இவ்வாறு வியப்புடன் கூறினாள். கிருஷ்ணர் இவ்வாறு காளிங்க சர்ப்பத்தின் பிடிக்குள் சிக்கியிருக்கிறான். இருந்தும் நான் இன்னும் துண்டு துண்டாக உடைந்து சிதறாது இருக்கிறேன். இந்த உடலின் தாங்கு சக்தி எத்தனை விந்தைக்குரியது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். மெய்மறந்த காதலில் உண்டாகும் துக்கத்திற்கு இந்த நிகழ்ச்சி மற்றும் ஒரு சான்றாகும். சினம். அபிமன்யுவின் அன்னையான ஜடிலா என்பவள் கிருஷ்ணர் தனது கழுத்தில் ஒரு அட்டிகை ஒன்றினை அணிந்து கொண்டிருப்பதை கண்டாள். ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற அந்த அட்டிகையை ராதாராணிதான் கொடுத்திருக்கிறாள் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். ஆகவே அவள் பெரும் சினம் கொண்டு தனது புருவங்களை நெரித்தாள். இதன் மூலம் அவள் மெய்மறந்த காதலில் உண்டாகும் சினத்தினை வெளிப்படுத்தினாள். அருவருப்பு. அருவருப்பு தொடர்பாக யமுனாச்சாரியார் இவ்வாறு கூறுகிறார். இந்த உன்னதமான காதல் பரிமாற்றங்களை நான் அனுபவித்து மகிழும் போதெல்லாம் அவை எனக்கு புத்தம் புதியவையாக தோன்றி இருக்கின்றன. அதே சமயம் எப்போதெல்லாம் நான் எனது கடந்த கால பாலியல் இன்பத்தை நினைக்கின்றேனோ அப்போது எனது உதடுகள் காய்ந்து சுருங்கி போய்விடுகின்றன. அந்த எண்ணத்தின் மீது நான் காரி உமிழ வேண்டும் என்று விரும்புகிறேன். மெய்மறந்த காதலின் அருவருப்பு தன்மைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். அச்சம். ஒரு வயது முதிர்ந்த பக்தர் கூறினார், போற்றுதற்குரிய பகவானை, உம்மை விட்டு நாங்கள் பிரிந்திருக்கையில் உம்மை மீண்டும் காண நாங்கள் பெரும் ஆர்வமுடையவர்களாக இருக்கிறோம். அப்போது நாங்கள் அனுபவிக்கும் துன்பம் சொல்லும் தரமன்று. ஆனால் உம்மை காணும் பொழுதோ உம்மை பிரிந்து விடுவோமோ என்னும் அச்சம் எங்களுக்கு உடனே உண்டாகிறது. இச்சூழ்நிலைகளின் கீழ் உம்மை பார்க்கும் பொழுதும் உம்மை பார்க்காத போதும் நாங்கள் பல்வேறு வகையான துன்பங்களுக்கே ஆளாகின்றோம். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலின் ஒரு முரணான கவலைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இவ்வாறான மெய்மறந்த காதல் சுவைமிக்கதாகும். ஆய்வு நூல் வல்லார் இந்த மெய்மறந்த காதலை தயிர், கற்கண்டு, மிளகுத்தூள் கலந்த கலவையுடன் ஒப்பிடுகின்றனர். இக்கலப்பு சுவையானது மிகவும் ருசியுடையதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் 7 விதமான சிறப்பு செயல்பாடு நம்ம பார்த்தோம். அது மறைமுக வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தோம். இப்ப நகைச்சுவைன்னு சொல்ல போது பாத்தீங்கன்னா பகவானுடைய லீலையில நகைச்சுவை நிறைய இருக்கும். சரிங்களா? ஏகப்பட்ட ஸ்டோரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப ஸ்ரீமத் பாகவத்துல நேற்று ஒரு கிளாஸ் நம்ம எடுத்தோம். காலையில 6:30 மணி கிளாஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா? அதை விட ஒரு 3-4 விதமான கதைகள் நம்ம சொன்னோம். ஆனா சம்பிரதாயத்தின் மூலியமா சொன்னோம். அதுல சம்பிரதாயம் ஆழ்வார்கள், மணவாள ஆழ்வார்கள் பத்தி நிறைய சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பரசுராமரோட அவதாரத்தை பத்தி சொல்லியிருந்தோம். ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷங்க. ஹலோ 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 போன் வந்தாங்க. சரி. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பரசுராமரை பத்தி ரொம்ப அழகா நாம அதுல வந்து நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம சொன்னோம். அதுல ஒரு சில நகைச்சுவைகள் நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. அதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய நகைச்சுவைகள் வந்து ரொம்ப மற்றவங்களை வந்து சிந்திக்கிற நிலைமையில நகைச்சுவைகள் இருக்கும். சிந்திக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாகவும் அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம வரும்.
ஹரே கிருஷ்ணா. மன்னிச்சிருங்க, கொஞ்சம் போன் வந்துச்சு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா பரசுராமரோட அவதாரத்துல அதுல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிச்சோம். நேற்றுக்கு அந்த ஸ்டோரி மூலியமா சொன்னோம். அதுல வந்து ஒரு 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 சில விஷயங்கள்ல வந்து நகைச்சுவையா இருக்கும். அதே மாதிரி அந்த நகைச்சுவை நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நமக்கு வந்து விஷயங்கள் கொடுக்குது. இப்ப அதுல ஒரு நகைச்சுவை ஒன்று சொல்றேன் பாருங்களேன். ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல அற்புதமா இருக்கும்னா அது கேட்கறதுக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். ரொம்ப தமாசாவும் இருக்கும். பகவானுடைய லீலை அது. பகவானுடைய லீலையில அது. அது நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன் கிளாஸுங்கலாம். இதுல என்னன்னா பாத்தீங்கன்னா யசோதாய் இருக்காங்க இல்லையா? யசோதாயோட ஒரு 4-5 வீடு தள்ளி இருக்கிறாங்க ஒரு மாதாஜி. அந்த மாதாஜி வீட்ல வந்து எப்பவுமே வந்து அவங்க தயிரும், இந்த வெண்ணெய், அப்புறம் வந்து நெய்யெல்லாம் சேல்ஸ் பண்றவங்க அவங்க. ரொம்ப அழகா வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அது அவங்க வந்து 1000 பசுமாடு மேல வச்சுக்கிட்டு அவங்க ரொம்ப அழகா வந்து ஒரு வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரமே அதுதான். இப்ப பெரும்பாலுமே நந்தகோபால் வீட சுத்தி அந்த கிராமங்கள்ல உள்ள எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்வாதாரமே பசுமாடு தான். சோ அந்த மாதிரி இருக்கும்போது பகவானோடும் அவரோட கோபிகள் எல்லாம் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க. ரொம்ப அட்டகாசம்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க. எல்லார் வீட்லயும் போயிட்டு வெண்ணெய் திருடுறது, பாலெல்லாம் தயிரை திருடி சாப்பிடுறது, அப்புறம் அங்க சேட்டையெல்லாம் பண்றது, நிறைய சேட்டைகள்லாம் பண்ணி வச்சிருவாங்க. சோ அந்த மாதிரி இவங்க மட்டும் பண்ணா மட்டும் கோபர்கள் மட்டும் பண்ணா பத்தாது. வானரங்களும் கூட போவோம். வானரங்களும் கூட போய் தான் அவங்க கூட போய் ஒரு அட்டகாசம் பண்ணும். சோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணும். யசோதாய்க்கு வீட்டுல இருந்து ஒரு 4 வீடு தவிர சகுந்தலா அவங்க பேரு. அவங்களுக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. 2 பிள்ளைகளும் பகவானுடைய பக்தர்கள் தான். அவங்களும் கோபர்கள் தான். ஆனா அதுல வந்து ஒரு கோபுரம் மட்டும் ரொம்ப பகவானுடைய பிரியமா இருப்பாரு. எப்பவுமே கூடவே இருப்பாரு. ஒரு கோபுரம் வந்து சாதாரணமா கொஞ்சம் வேற மாதிரி ஆங்கிள் இருப்பார். சோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல ரொம்ப அந்த அந்த அம்மா கடையிறது சகுந்தலா செய்யற வெண்ணெல்லாம் வந்து ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். நல்ல டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி நெய், இந்த பட்டர் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால பகவானுக்கு அந்த வீட்டுல மட்டும்தான் எப்பயுமே ஒரு குறி. அவருக்கு மாத்திரம் இல்ல. மங்கிக்கும் சரி, அந்த வானரங்களும் சரி, அதே பலராம ஐயாவுக்கும் சரி. அப்போ இவங்க இந்த மாதிரி அங்க உள்ள போயிட்டு திருடி சாப்பிடுவாங்க. அத மாதிரி வரும்போது இதை வந்து யசோதா சகுந்தலா தாய் என்ன பண்றாங்க, இவங்க இது மாதிரி பண்ணிட்டு சாப்பிட்டது மாத்திரம் இல்லாம எங்க பார்த்தாலும் அசிங்கம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதாவது சாப்பிட்டு அந்த பானையெல்லாம் உடைச்சிட்டு போறது, கீழே எல்லாம் சிந்திடு ஒரே கச்சரா வைக்கிறது. இது மாத்திரம் இல்ல, மங்கிங் இருக்கு இல்லையா, அந்த வானரங்கள் இதெல்லாம் என்ன பண்றதுன்னா அங்கேயே 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் எல்லாம் போயிடுறது. ஸோ அந்த வீடே ஒரு ஒரு மாதிரி கலீஜா பண்ணிட்டு போயிடுவாங்க இவங்க. ஸோ அதனால இவங்க என்ன பார்த்தாங்கன்னா இப்படியே பண்ணிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு ஜன்னல் இதெல்லாம் மூடிட்டு போயிடுறாங்க. அப்படின்னு க்ளோஸ் பண்ணாலும் எப்படியும் உள்ள வந்துடுறாங்க. எப்படி வர்றாங்கன்னா ஓட பிரிச்சுக்கிட்டு உள்ள வராங்க. மேல உள்ள கூரை ஓட பிச்சுக்கிட்டு உள்ள வராங்க. இது ஒரு நாள் சகுந்தலா என்ன பண்ணாங்க, நேரா யசோதா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருக்கான், அவன் ரொம்ப சேட்டை பண்றான் அப்படின்னு. என் பையன் அது மாதிரிலாம் பண்ண மாட்டான் சகுந்தலா, நீ வேணா பாரு, அது படுத்துன்னு இருக்கான் பாரு, அவன் பாட்டுன்னு படுத்துன்னு இருக்கிறான், நீ போய் அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறிய, நீ அந்த மாதிரிலாம் சொல்லாத போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ ஒரு நாள் கையங்கவளவா நான் பிடிச்சாந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுது சகுந்தலா. அப்போ இது மாதிரி இவனுக்கு ஏதாவது பண்ணணுமே, இவனை பிடிக்க வைக்கிறது என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரையும் பசங்களையும் இப்படி பிடிக்கிறது என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இந்த மணிகள் நம்ம கோயிலுக்கு மணி அடிப்போம் இல்ல, சாமிக்கு தீபாவதனம் பண்ணும்போது அடிப்போம், மங்களாரத்தி பண்ணும்போது அடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மணிகளை நிறைய வாங்கிட்டு வந்து ஓடுங்களை ஓடோட கேப்ல எல்லா இடத்துலயும் கட்டி விட்டுறாங்க. ஜன்னல்ல வாசல்ல அங்கன்னு கட்டி விட்டுறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணா டங்கு டங்கு டங்குன்னு சவுண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு ஒரு ஓடை பிரிச்சா கூட போதும், எல்லா மணியும் ஒரே நேரத்துல அடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. இத வந்து எப்பவுமே வந்து என்னன்னா ஓடெல்லாம் பிரிக்கும் போது பகவான் தான் முன்ன நிப்பார். அவர் தான் முதல்ல போர்டை பிரிப்பார். பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ள எல்லாம் செக் பண்ணுவார், யாரா இருக்காங்களா இல்லைன்னு பார்த்து அதுக்கப்புறமா தான் வானரத்தை உள்ள இறக்குவார். அதுக்கப்புறம் மற்ற கோபிகள், அப்புறம் பலராமர், அப்புறமா தான் கிருஷ்ணர் கீழே இறங்குவார். ஸோ அந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு. இப்போ இது மாதிரி இருக்கும்போது இந்த மணி எல்லாம் கட்டியாச்சு இல்லையா, இப்போ இவரு பகவான் வந்து ஓட்டை பிரிக்கிறார். ஓட்டை பிரிக்கும் போது ஒரு மாதிரி நார்மல் ஓடு மாதிரி இல்லை, டைட்டா இருக்க மாதிரி இருக்கு. சரி அப்படியே பாக்குறாரு, அப்படியே ஆழ் மனசுல உள்ள பாக்குறாரு. பார்த்தா உள்ள ஃபுல்லா மணி கட்டி இருக்கு. சரி ஓகே, மணி கட்டி இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையா ஒரு ஓடு மட்டும் நைஸா எடுத்து உருவிட்டார். உருவிட்டு உள்ள குனிஞ்சு பாக்குறாரு. அப்போ மணிகிட்ட சொல்றார், மணிகளா, நாங்க உள்ள இறங்கி எங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு போன பிறகு நான் ஓட க்ளோஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறமா அடிச்சுக்கும், அது வரைக்கும் யாரும் அடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஒரு கட்டளை போடுறாரு அந்த மணிங்களுக்கு. எல்லாருமே பகவானுக்கு கட்டுப்பட்டவங்க தானே. சொல்லும் போது எல்லாரும் ஓகே ஓகே நாங்க அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் உள்ள வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் வானங்களை இறக்குறாரு, அப்புறம் எல்லாரும் உள்ள வராங்க. உள்ள இறங்கிட்டு பகவானும் உள்ள வந்துட்டார்.
ஆனா இவங்க அட்டகாசம் பண்றது ஹெவி அட்டகாசம், கோவத்துல பண்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி மணி எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மேல, சகுந்தரா மேலயும் அவர் கணவர் மேலயும் பிள்ளைகள் மேலயும் கோவப்பட்டுக்கிட்டு பயங்கரமா எங்க பார்த்தாலும் கட்டி வச்சிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு டபுள் நாசம் பண்றாங்க வீட்டை. எல்லா வெண்ணையும் திருடி சாப்பிடுறாங்க. அவ்வளவு ருசியா இருக்கும், அவ்வளவு ருசியா இருக்கும் வெண்ணெய்கள்லாம். அந்த மாதிரி பண்ணும்போது எல்லாம் வந்து பகவான் மட்டும் சாப்பிடாம இருக்கார், மத்தவங்க எல்லாம் சாப்பிடுறாங்க. பலராமையா கூட சாப்பிடுறாங்க, எல்லாரும் சாப்பிடுமோ அதுல ஒரு கோபர் அர்ஜுனன் அவர் பேரு. அந்த அர்ஜுனோட கோபர் மாத்திரம் தான் என்ன பண்றாரு, என்ன கிருஷ்ணா எல்லாருமே நாங்க சாப்பிட்டுக்கிறோம், நீ மட்டும் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வாயில ஊட்டிடுறாரு வெண்ணி. அவரும் வாயில உடனே வச்ச உடனே அவ்வளவுதான், மணிங்க டங்கு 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 டங்குன்னு அடிக்க ஆரம்பிச்சு மணிங்கெல்லாம். உடனே மணிங்க அடிச்ச உடனே இந்த வானரங்கள்லாம் பிச்சுக்கிட்டு வெளியே ஓடுதுங்க, அந்த ஓட்டு வழியா எல்லாம் ஓடுதுங்க. எல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்க, பகவான் மட்டும் மாட்டிக்கிட்டார் அந்த சகுந்தரா தாய் கிட்ட. மாட்டின உடனே சகுந்தரா என்ன பண்றாங்க, வாடா மவனே நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி இழுத்துட்டு போறாங்க எங்க யசோதாய் வீட்டுக்கு. அங்க போற வழியிலேயே பசங்க எல்லாம் பார்த்து கிண்டல் பண்றாங்க, அம்மா நீ ஆமா நீ அவனை புடிச்சு இழுத்துன்னு போற, ஏதாவது சேட்டை கிட்ட பண்ற போறாமா, அவனே மாய கண்ணம்மா அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா கேட்க மாட்டேது, அவன் எவ்வளவு பெரிய மாய கண்ணா தான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்டி இழுத்துன்னு போறாங்க. அப்போ போகும்போது யாராவது நம்ம அந்த வீதியிலேயோ ஒரு குடும்ப தலைவரோ ஒரு ஊருக்கு தலைவரோ ஒரு ஆண்மகன் யாராவது பிரபுஜிங்க எல்லாம் உள்ள வந்தாங்கன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, மாத்தாஜிங்க கொஞ்சம் வராங்க, பெரியவங்க வராங்க சொல்லிட்டு தலையில போடுவாங்க இல்லையா, துணி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் போவாங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது யசோதை உள்ள போகும்போதே, வீட்டு உள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா அங்க வாசல்ல நந்தர் வரார். நந்தர் வெளியே வரார். நந்தரை பார்த்த உடனே இந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, டக்குன்னு தலையில முட்டாக்கு அந்த ஏதோ துணியை தூக்கி போடுது. யாரு கிருஷ்ணர் கையை விட்டுட்டு அந்த அம்மா துணியை தூக்கி போட்டுச்சு, நந்தர் போறாருன்னு சொல்லிட்டு, வராருன்னு சொல்லிட்டு மரியாதைக்கா பண்ணிடுச்சு. அப்போ அந்த கேப்ல பகவான் மிஸ் பண்ணது இல்லாம அவங்களுடைய பையனோட கையை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. பையனோட கையை பிடிச்சிட்டு கொடுத்துட்டு அவர் ஓடிட்டார். உடனே இந்த அம்மா கிருஷ்ணர் தான் பிடிச்சி இழுத்துன்னு வரணும்னு நினைச்சிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுது, அவங்க தன்னுடைய மகனை பிடிச்சி இழுத்துன்னு போகுது. ஏய் அடி யசோதா வெளியே வந்து பாருடி அப்படின்றாங்க. கத்துது சகுந்தலா. அப்போ உடனே அந்த அம்மா சொல்லுது யசோதா, ஏன்டி சும்மா வெளியே இருந்து கத்திட்டு இருக்கு, என்னடி விஷயம் அப்படின்னு. பையன் பாரு கையும் கவலமா புடிச்சு வந்திருக்கேன், என்ன அட்டகாசம் பண்ணிச்சுக்கான்னு தெரியுமா, வா அப்படியே என் வீட்டுக்கு வா, வீட்டுல வந்து பாரு. இவன் மாத்திரம் பண்றானா, இந்த வானரங்கள்லாம் வச்சுக்கிட்டு அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கான், டபுள் ஆக்கி பண்ணிருக்கான், நீ வா அப்படின்னு. உடனே யசோதாய் சிரிக்கிறாங்க, ஏடி அறிவு இருக்கா உனக்கு, யாரு பிள்ளையே யாருக்கு மேல் குறை சொல்ற, என் பையன் அதை பாரு உட்காந்துக்கிறான் பாரு, அவனும் பலராம் தான் உட்காந்துக்கிறானுங்க பாரு, உட்காந்து ஏதோ படிச்சுன்னு ஏதோ வேலை பார்த்துன்னு இருக்காங்க, நீ என்னடான உன் மகனை பிடிச்சி வச்சிருந்து என்ன என் பையனை சொல்ற அப்படின்றாங்க. இது என் பையனா, நல்லா பாருடி நீ நல்லா பாருடி அப்படின்னு சொன்ன பார்த்தா இங்க பார்த்தா அந்த அம்மா பையன் தான், சகுந்தல பையன். பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இவன் எப்படி இங்க வந்தான், டேய் நீ ஏற்ற வந்து, அட ஏமா நீ வீட்டு உள்ள வரும்போதே அவன் மாய கண்ணாச்சு கையை மாத்தி விட்டு ஓடிட்டான் மாடு. அப்படியே உடனே சொல்றாங்க, டேய் உன் வேலையை நீ திருப்பி என்கிட்டயும் காமிச்சிட்டியா, நீ ஒரு நாள் வசமா நீ மாட்டு விடா, நீ வெளியே வாடா அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவானை திட்டிட்டு வெளியே வராங்க. அப்போ உடனே பகவான் திருப்பி பின்னாடி வந்து அம்மாட்ட சொல்றாங்க, இந்த வாட்டி உன் மகன் தான் மாட்ட வச்சேன், நாளைக்கு இன்னொரு வாட்டி இதே மாதிரி திருப்பி உங்க வீட்டுல வந்து திருடுவேன் பாரு, உன்னால முடிஞ்சா பாரு, இன்னொரு வாட்டி வந்தா உன் புருஷனை காமிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய லீலைகள் பகவான் பண்ணுவார், ரொம்ப நகைச்சுவையா இருக்கும் அதெல்லாம் பண்றதுக்கு, ரொம்ப சேட்டை பண்ணுவாரு, ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த மாதிரி நகைச்சுவைகள்லாம். அதுலயே வந்து இன்னொரு நகைச்சுவை இருக்கு, சொல்ல போனா ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அறிவுக்கு ரொம்ப உகந்த நகைச்சுவை அதெல்லாம். அதாவது நம்ம இப்பெல்லாம் இந்த காலத்துல எல்லாம் பேசுறோம் பாத்தீங்களா, எப்படி நம்ம வீட்டுங்கள குழந்தைங்க விளையாடுவாங்க பாருங்க, ஏதோ ஒரு பகவானோட நாமத்தை சொல்லி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு நாம சொல்றோம், அந்த நாள்ல இருந்து ஆரம்பிக்கணும், ஆனா பகவான் நாமம் தான் சொல்லணும், வேற எந்த நாமும் சொல்லக்கூடாது, வேற யாருடைய பேரும் சொல்லக்கூடாது, பகவான் நாமத்தை மட்டும் தான் சொல்லணும். அது மாதிரி லட்சக்கணக்கான பேர் பகவானுக்கு இருக்கு இல்லைங்களா, 1000 நாமங்கள் சொல்றது நம்ம நிறைய படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா, அது நிறைய நாமங்கள் இருக்குது. சரஸ்வநாமத்துல வந்து 1000 நாமங்கள் இருக்கு, அந்த 1000 நாமங்கள் ரொம்ப அற்புதமான நாமங்கள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நாமத்தை வச்சு விளையாடுவாங்க, பகவானுடைய நாமத்தை வச்சு வருவாங்க. அதே மாதிரி பகவானுடைய ஸ்டோரி எல்லாரும் ஒண்ணு ஒரு ஆள் சொல்லணும், ஒரு ஆள் வந்து பகவான் நாமத்தை சொன்னது மட்டும்தான் ஸ்டோரிங்க சொல்லணும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வியப்பா இருக்கும், பகவானுடைய அந்த செயல், அவருடைய ஸ்டோரிஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். இந்த நகைச்சுவை மாத்திரம் இல்லை, அவருடைய சாதாரண செயலேன்றதும் நமக்கு வந்து ரொம்ப வியப்படையும். சாதாரண செயலை, அவருடைய செயலை பார்த்தீங்கன்னா
அதே மாதிரி வீரம் கலந்த இதெல்லாம் இருக்கு. இப்போ ஒரு அசுரனை பகவான் கொல்றார் இல்லைங்களா? ஒரு அசுரனை கொல்லும் போது பாத்தீங்கன்னா அதுவே நகைச்சுவையோட கொல்லுவார். காளிங்கல பண்ணும்போது ரொம்ப காமெடி எல்லாம் பண்ணுவார் பகவான். ரொம்ப காமெடி எல்லாம் பண்ணுவார். அந்த தலை மேல பாம்பு மேல நின்று நடனம் ஆடுவார் பாருங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதை அந்த கிருஷ்ணா புக்ல கூட நான் படிச்சிருக்கிறேன். ரொம்ப அற்புதமா இருக்கும். சோ அந்த மாதிரி அது மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் பகவானுடைய இந்த 7 விதமான செயல்பாடு. இது வந்து என்ன சொல்லப்படுது இந்த அத்தியாயத்தோட தலைப்பே வந்து மறைமுகமான வெளிப்பாடுகள் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா கூட பரசுராமரோட அவதாரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பரசுராமர் அவதாரத்துல அவரோட அவதாரம் வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த அவதாரத்திலேயே 3 விதமான பகவான பார்ப்பார். அதாவது எப்படி சொல்றதுன்னா, பரசுராமரோட அவதாரம் வந்து இடையில தான் பகவான் வந்து அவருக்குள்ள ஆழ் மனசுல உள்ள போய் தன்னுடைய ஆவேச சக்தியை கொடுக்கிறார். யாருக்கு? பரசுராமனுக்கு. பரசுராமனுக்கு ஆவேச சக்தியை தான் கொடுக்கிறார் பகவான். அதனாலதான் அவர் வந்து பகவானுடைய அவதாரம் சொல்லணும். நாம எல்லாம் பகவானுடைய அம்சம் தான் நாம எல்லாருமே. அவனும் ஒரு சாதாரண ஒரு குலத்துல தான் பிறக்கிறார். பிறந்தாலும் உடனே அவர் ஒரு அவதாரம் தான். ஆக்சுவலா வந்து எப்படி அவதாரம் வர்றாருன்னா, அந்த அவதாரத்துல ராமபிரானுக்கும் அங்க அவருடைய அவதாரத்துல ஒரு பங்கு இருக்கு. ராமபிரானுகிட்டையும் ஒரு ஒரு லீலை பண்றார். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா கிட்டையும் ஒரு லீலை பண்றார். விஷ்ணு பகவானுகிட்டையும் ஒரு லீலை பண்றார். யாரு? பரசுராமன். இப்போ 3 பேர்கிட்டயும் பண்றாரு. அப்பதான் வந்து அங்க வந்து விரிஷ்வரன் சொல்றார். அந்த பெருமுனி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து இவர் வந்து பரசுராமனோட குரு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான். யாரு? நம்மளுடைய சிவபெருமான் தான். ஐயன் தான். ஐயன் தான் வந்து அவருக்கு குருவா இருக்கிறார். அப்பன் அப்பன் தான் குருவா இருக்கிறார். யாருக்கு? பரசுராமருக்கு. ஏன்னா அவர் நிறைய வித்தையெல்லாம் கத்து கொடுத்தது, அந்த மழுவோட கோடாரியே கொடுத்தது யாருன்னா இவர் தான். ஐயன் தான் கொடுத்தார். சிவபெருமான் தான் கொடுத்தார். தாயார் சொல்லிதான் கொடுத்தார். தாயார் தான் அந்த கொடுக்க சொன்னார். அந்த மழு கோடாரியை கொடுங்க அவருக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த கோடாரியை கொடுத்து அதுல வந்து அந்த கோடாரி எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்றதையும் யாரு? சிவபெருமான் தான் கத்து கொடுக்குறார். குருவா இருந்து கத்து கொடுக்குறாரு. கத்து கொடுத்து இல்லாம குருகிட்டயே போய் சண்டை போட்டு அவரே தோக்கடிக்கிறார் பரசுராமன். அப்பதான் வந்து விஷ்ணு பகவான் சொல்றார், நீ வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல உன்னை யாருமே வெல்ல முடியாது. ஏன்னா ஆனாலப்பட்ட சிவபெருமானியே நீ தாக்கிட்ட. அவர் கண்ணத்துல இதுல ஒரு வெட்டு விழுந்துடும். சிவபெருமானுக்கு ஐயனுக்கு இந்த தோல் வெட்டி விழும். பரசுராமன் தான் அடிக்கும் போது தெரியாம வந்து சண்டை போடும் போது அவரை வந்து இது பண்ணிட்டார். இதில போட்டு. சோ அந்த மாதிரி உன்னை யாருமே வெல்ல முடியாதுன்னு யார் சொல்றா? விஷ்ணு பகவானே சொல்லிடுறாரு. அப்போ இடையில வந்து ராமபிரானு கிட்ட வந்து இவருடைய லீலை காட்டுறாரு. யாரு? பரசுராமன். இது எவ்வளவு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டோரி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ ராமபிரான்ட்ட கேட்கிறார். ராமபிரான்ட்ட போய் இந்த காண்டிபத்தை நீ வந்து நாள் ஏத்தி அம்பு விடு பார்ப்போம் அப்படின்னு யாரு? பரசுராமன் ராமபிரான்ட்ட போய் கொடுக்குறாரு. ராமபிரான் அது ரொம்ப சர்வசாதாரணமா வெளியே எடுத்து ஏந்து அடிக்கிறார். உடனே உடனே தோத்துட்டேன்றதை இவர் புரிஞ்சுக்கிட்டார். யாரு? பலராமன். இவரு பரசுராமன் தோத்த பிறகு நான் தோத்துட்டேன் அப்படின்றத ஒத்துக்கிறார். அப்போ உடனே அப்பதான் வந்து விஷ்ணு பகவான் காட்சி கொடுக்குறாரு. விஷ்ணு பகவான் கேட்கிறார், எனக்கு வந்து நீங்க தானே எனக்கு வந்து வரம் கொடுத்தீங்க. உன்னை வந்து யாருமே வெல்ல முடியாது. நீ தான் பலசாலி. நீ தான் எல்லா விதமான ஐஸ்வர்யம் கிட்ட இருக்குன்றத நீங்க தான் எனக்கு வரம் கொடுத்தீங்க. இப்போ ராமபிரான் வந்து இது மாதிரி அப்போ வசிஷ்ட முனிவர் சொல்றார். வசிஷ்டர் என்ன சொல்றாருன்னா, நீயும் பகவானுடைய அவதாரம் தான். பகவானுடைய அவதாரம் தான். பட் ஆனா வந்து ஆவேச அவதாரம் மட்டும்தான் உனக்கு இருக்கே தவிர உனக்குள்ள இருக்கிற ஆவேச அவதாரம் இருக்கே அது யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் தான் அப்படின்றார். விஷ்ணு பகவான் தான் அப்படின்றார். அப்ப ராமபிரானை ஏன் பண்ண முடியல? ராமபிரானும் கண்ணபிரானும் நேர அவதாரம் கொடுத்தாங்க. நீங்கெல்லாம் வந்து நரசிம்மசாமி, நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆவேச அவதாரம். உன்னுக்குள்ள இருக்கிற சக்தியே உன்னால் தோக்க அடிக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப அழகா வசிஷ்ட முனிவர் ரொம்ப அழகா சொல்லுவார். உள்ள இருக்கிற உன்னுடைய சக்தி யாருன்னா பகவான். அந்த சக்தியை உன்னால் வெல்ல முடியுமா? முடிஞ்சா நீ ஒண்ணுமே இல்லை, ஜீரோ தானே நீ அப்படின்றார். நீ ஒண்ணுமே கிடையாது அப்படின்றது ஒரு விளக்கத்தை அறிவுபூர்வமா கொடுக்கிறார் அந்த அவதாரத்துக்கு. அப்பதான் பரசுராமருக்கு புரியுது. அப்போ ராமபிரானையும் பாக்குறார், கிருஷ்ண பரமாத்மாவையும் லீலையை பாக்குறார். எல்லாம் பாருங்க. ஆனா நாம வந்து ஒரு தச அவதாரத்துல பரசுராமரையும் ஒரு அவதாரமா எடுத்திருக்கோம். ஏன்னா அது போல லட்சக்கணக்கான அவதாரங்கள் பகவான் கொடுக்குறார். அந்த பகவான் கொடுக்கறதுலயே ஒரு லீலையில கொடுக்குறார். நகைச்சுவையிலேயே ஒரு அவதாரம் கொடுக்குறார். இதே வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்திலேயே உண்டு. மகாபாரதத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சபையிலையும் பாத்தீங்கன்னா
அதாவது ஒரு மன்னர்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு நாட்டுல போயிட்டு அதர்மம் நடக்குது. அந்த நாட்டுல போயிட்டு அந்த நாட்டை எல்லாத்தையும் அதர்மவாதிகள்லாம் கொன்னுட்டு தர்மவாதிகள்லாம் வர வச்சு திருப்பி நாட்டுக்கு ஒரு நல்லபடியா ஒரு ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு அங்க ஒரு மன்னரை உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா இங்க வருவாங்க. இங்க வந்த உடனே பாத்தீங்கன்னா உடனே ஒரு ஒரு பாட்டு கச்சேரி, ஒரு டான்ஸ் கின்ஸுமா இருக்கும் எங்க சபையில வந்து. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதுக்குன்னே நாடக கலையில இருக்காங்க பாத்தீங்களா, கலைஞர்கள்லாம் பாத்தீங்களா, அதுல வந்து இந்த மகாபாரதத்திலே ஒருத்தர் ரொம்ப அழகான ஒருத்தர் இருக்காரு. ஒருத்தர் அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்ல, மறந்துட்டேன் நான். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருப்பார், குண்டா இருப்பாரு. பிரபுஜி குண்டுமாலி. குண்டு மாறி, கரெக்ட் கரெக்ட், என் ஞாபகம் வரல டக்குன்னு. சோ அவரும் பகவானுடைய அம்சம்னு சொல்லுவாங்க. குண்டுமாலி அவரும் பகவானுடைய அம்சம் தான். ஏன்னா அவர்கிட்ட ஒரு ஸ்டோரி, அவரும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்கு. அவரும் ரொம்ப அற்புதமா வந்து அந்த மாதிரி அது ஒரு நகைச்சுவை தான். நகைச்சுவை மாத்திரம் இல்லை, ஏன்னா வந்து அவரு ஆதி காலத்துல நடந்த விஷயங்கள் எல்லாம் பகவானை பத்தி தான் சொல்லுவார். பகவான பெருமை தான். எப்படி நாரத முனி எப்பெல்லாம் உட்காரும் போது ஹரே கிருஷ்ணா சொல்றாரு, நாராயணா நாராயணான்னு சொல்றாரு, அதே மாதிரிதான் அவரும். அவரை பத்தியும் படிக்கலாம், அவரை பத்தி ரொம்ப நல்லா இருக்கும். அவர் நிறைய விஷயங்கள், அவரும் நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லுவார். பகவானுடைய நகைச்சுவையோட சொல்லுவார், அவர் வீரத்தை சொல்லுவார், அவருடைய வியப்பு, அவரை பார்த்து எப்படி வியப்பு அடைகிறோம் அப்படின்றத பத்தி சொல்லுவார். அவருடைய ஸ்டோரி படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுல சில பிரபுபாதா அதுக்கு ஒரு புக்கே எழுதியிருக்கிறார், ரொம்ப அற்புதமா இருக்கும். அவரை பத்தி ஒரு ஸ்டோரி எழுதியிருக்காரு. அவர் என்னென்ன சொன்னாரு, ஸ்டோரி சொன்னாருன்றத அதெல்லாம் படிங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். 2000 3000 ஸ்டோரிகள் இருக்கு படிக்கிறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, அவரை பத்தி பகவானை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாம் யாரு, பகவானுடைய சகாக்கள் இவங்க எல்லாம். பகவான் எப்பெல்லாம் அவதாரம் கொடுக்குறாங்களோ இவங்க எல்லாம் பிரபஞ்சத்துல வந்துருவாங்க. அது போலதான் நாமளும் பகவானுக்கு ஹரிபக்தியோட பகவானுக்கு நம்ம எப்படி எல்லாம் நம்ம பக்தி கொடுக்குறோமோ நாமளும் அவருடைய அவதாரத்துல கலந்துப்போமா, அவருடைய அவதாரத்துல கலந்துப்போம். ஏதாவது ஒரு வகையில நாம அவருக்கு ஒரு அணில் எப்படி ராமருக்கு உதவி பண்ணுச்சோம் அது மாதிரி பகவானுடைய லீலையில நமக்கும் ஒரு பங்கு உண்டுன்ற, நமக்கும் ஒரு பங்கு உண்டு. இப்ப நாம வந்து பகவானுக்கு மனைவியா இருக்கிறோம், 16,000 மனைவிகள் இருக்காங்க இல்லையா, அது போல நம்மளுக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்பார். நம்ம பகவானுக்கு தாயா எடுத்துக்கிறோம் பகவானை, நம்ம வந்து பகவானுக்கு நம்ம மகனாவே வருவார், நமக்கு மகனாவே பிறப்பார், ஏதோ ஒரு அவதாரத்துல நம்ம கொடுப்பார். ஸோ இது எப்படின்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக புராணங்கள்ல கொடுக்கப்படும். சிவபுராணத்திலேயே பாத்தீங்கன்னா 3வது காண்டத்துல ரொம்ப அற்புதமா இருக்கு. 3வது காண்டத்துல 3வது புக்ல ரொம்ப அற்புதமா இருக்கும். அவரே பகவானே சொல்வார், ஐயனே சொல்றார், ரொம்ப அழகா அற்புதமா சொல்வார். ஸோ அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அவருடைய லீலைகள்லாம் அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. சரி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மக்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி சிவதனுசு வில்ல வந்து பரசுராமர் தான் பராமரிச்சுட்டு வர்றாரு. சீதை இது சுயம்பரத்துல ராமர் வந்து சிவதனுசு வில்ல வளைச்சி இது பண்ணவும் அவர் ரொம்ப கோவப்பட்டு வந்து இவங்களை ராமரை திட்டுவாரு. இவங்க இதுக்கு புறப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இது அயோத்திக்கு. அப்ப திட்டுவாரு. அப்புறம் லக்ஷ்மணன் சண்டை போடுவாரு, எங்க அண்ணன் எவ்வளவோ செஞ்சிருக்காரு அப்படின்னு. சரி, அப்ப நீ உண்மையிலே வீரனா இருந்தா என்னுடைய இந்த வில்ல வளைச்சது அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அதுக்கு ஒரு இலக்கு கொடுங்கம்பாங்க. அது நீ இந்த வில்ல ஒடிச்சிட்டேன்னு சொன்னா நான் இது வரைக்கும் செய்த தவ பலனை எல்லாம் உனக்கு தந்தனேம்பாரு பரசுராமர். அதையும் செய்திருவாரு ராமர். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மக்கள். ரொம்ப அழகா சொன்னீங்க மக்கள். அது மாதிரி அந்த தச அவதாரத்துல நிறைய லீலைகள் இருக்கு, நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. ரொம்ப அது அந்த கூம அவதாரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸ் என்கிட்ட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 4000 5000 ஸ்டோரிஸ் வச்சிருக்கேன் நான். அதெல்லாம் படிச்சு அதெல்லாம் எல்லாம் மைண்ட்ல ஏத்துக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு அந்த நேரத்துக்கு வரும், நேரத்துக்கு படிக்கிறோம். ஆனா மேக்சிமம் நான் படிச்சுட்டேன், 3/4 படிச்சுட்டேன். இருந்தாலும் மைண்ட்ல இல்ல. எப்பயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லும் போது அந்த ஞாபகம் வரும். அப்ப நாம சொல்லுவோம். அப்ப மறந்துடுவேன் சில நேரத்துல தெரிஞ்சதை மட்டும் சொல்லுவோம். ஞாபகம் ஞாபகம்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு ஸ்டோரியிலயும் 1000 நாமங்கள் வரும், 1000 பேர்கள், கதாபாத்திரங்கள். அது ஒரு சில இதுல மறந்துடுவோம், சில இதெல்லாம் வந்து ஞாபகம் வந்து நம்ம டக்குன்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ 34ல பக்தி ரசம். இனி வர ஒரு அத்தியாயமும் ரொம்ப சிறப்பா இருக்கும். படிப்போமா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிக்கிறீங்களா? மாதாஜி பிரபு. அத்தியாயம் 34 பக்தி ரசம். ஒரு பக்தனின் உள்ளத்தில் உண்டாகும் மெய்மறந்த காதலின் ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி கனிவு விபவம் எனப்படுகிறது. அதன் விளைவாக வெளிப்படும் புருவங்களை நெறித்தல், அச்சம், வியப்பு, புன்னகைத்தல் என்று முன்னர் விளக்கப்பட்டவை அனைத்தும் அனுபாவம் எனப்படும்.
அனுபாவம் அல்லது விபாவம் உண்டாவதற்கான பல்வேறு காரணங்கள் உறுதியுடைய மெய்மறப்பு அல்லது சஞ்சாரி பாவம் என்று அழைக்கப்படுகின்றன. கிருஷ்ணருடைய லீலைகளை விவரிக்கும் ஒரு இசை நிகழ்ச்சியோ அல்லது நாடகமோ நடைபெறும் பொழுது பார்வையாளர்கள் பகவானுக்குரிய பல்வகையான உன்னத அன்பு தொண்டில் வளர்ச்சி பெறுகின்றனர். அவர்கள் பல்வேறு வகையான விபாவம், அனுபாவம் மற்றும் சஞ்சாரி பாகவத்தினை அனுபவித்து மகிழ்கின்றனர். உலகத்தில் உள்ள எவனொருவனும் பௌதிக தளத்திலிருந்து கொண்டு உன்னத இலக்கியங்களிலிருந்து மேற்கோள் காட்டி இந்த பாவம் மற்றும் அனுபாவத்தை பற்றி விளக்கி கூறக்கூடாது. இந்த வெளிப்பாடுகள் பகவானின் உன்னத ஆனந்த சக்தியின் வெளிப்பாடாகும். ஆன்மீக நிலையில் காதலின் பல்வகை பரிமாற்றங்கள் உள்ளன என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இக்காதல் பரிமாற்றங்கள் உலகியலானவை என்று ஒருபோதும் கருதக்கூடாது. மகாபாரதம் உத்தியோக பருவத்தில் உணர்தற்கரிய பொருட்களை பற்றி ஒருபோதும் விவாதம் செய்யக்கூடாது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் நம்முடைய இன்றைய வாழ்வில் ஆன்மீக உலகில் நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு உணர்வதற்கு அரியவையாகும். மகாமுக்தர்களான ரூப கோஸ்வாமியும் மற்றும் சிலரும் ஆன்மீக உலகில் நடைபெறும் சில நிகழ்வுகளை பற்றி சிறு குறிப்புகள் தர முயற்சித்திருக்கின்றனர். ஆயினும் மொத்தத்தில் இந்த நிகழ்வுகள் எல்லாம் இன்றைய தினம் நமக்கு உணர்வதற்கு அரியவையாகவே இருக்கின்றன. ஒருவன் பரமபுருஷ பகவானின் ஆனந்த சக்தியுடன் தொடர்பு கொள்ளும் பொழுதே கிருஷ்ணருடனான உன்னத காதல் தொண்டின் பரிமாற்றங்களை அவன் அறிந்து கொள்ள இயலும். இது தொடர்பாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வானில் உள்ள மேகங்களை ஓமை காட்டுகிறார். வானில் உள்ள மேகங்கள் கடலிலிருந்து உண்டாகின்றன. மேகங்கள் மழை பொழிந்தால் அம்மழை நீர் பூமியில் விழுந்து மீண்டும் கடலுக்கே செல்கிறது. இவ்வாறு கிருஷ்ணரின் ஆனந்த சக்தியானது கடலுடன் ஒப்பிடப்படுகிறது. தூய பக்தன் ஆனந்தமுடைய மேகம் போன்றவன். அவன் உன்னத அன்பு தொண்டில் நிறைக்கப்படும் பொழுது அவன் தனது கருணையினை மழையாக பொழிகிறான். மீண்டும் அந்த ஆனந்த சக்தி கிருஷ்ணர் என்னும் கடலில் வந்து கலக்கிறது. கிருஷ்ணர் மீது கொள்ளும் நேர்முக மறைமுக ஈடுபாடு. பக்தி தொண்டில் உண்டாகும் பரமானந்தம் இருவகையாக பிரிக்கப்படுகின்றது. அவை நேர்முக பக்தி தொண்டு மற்றும் மறைமுக பக்தி தொண்டாகும். நேர்முக பக்தி தொண்டு 5 வகையான பரம பாவங்கள் அல்லது ரசங்களாக பிரிக்கப்படுகின்றன. அதுபோல் மறைமுக பக்தி தொண்டு 7 வகையான பரம பாவங்களாக பிரிக்கப்படுகின்றன. நேர்முக பக்தி தொண்டில் பின்வருமாறு சாந்தம், தாஷ்யம், சக்கியம், வாத்சல்யம், சிருங்காரம் என்பவையாகும். மறைமுக பக்தி தொண்டு ஹாஷ்யம், தயா, ரௌத்ரம், வீரம், பயானகம் அதாவது அச்சம், அற்புதம் அதாவது ஆச்சரியம், விபஸ்வம் அதிர்ச்சி அடைதல் என்று 7 வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஆதலினால் பக்தி தொண்டு இவ்வாறு 12 வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. ஒவ்வொன்றுக்கும் தனி நிறம் உண்டு. அவை வெண்மை, பல்வண்ணம், செம்மஞ்சள், சிகப்பு, இளம் பச்சை, சாம்பல் நிறம், மஞ்சள், புகைவண்ணம், இளம் சிவப்பு, கருப்பு, மேகவண்ணம் போன்றவையாகும். இந்த 12 வகையான பரம பாவங்களும் கடவுளின் பல்வேறு அவதாரங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அவர்கள் கபிலர், மாதவன், உபேந்திரன், நரசிம்மர், நந்தநந்தனர், பலராமர், கூர்மர், கல்கி, ராகவன், பார்கவர், வராக, மத்ஸ்யம் என்பவர்களாவர். தாங்கிக் கொள்ளுதல், வெளிப்படுதல், விரிவடைதல், பிரதிபலித்தல், துக்கித்தல் என்றும் 5 மெய்மறந்த காதலில் தெளிவாக புலப்படும் அடையாளங்களாகும். ஆகையினால் பக்தி தொண்டின் தகுதியானது இந்த 5 அடையாளங்களின் அடிப்படையிலே நிர்ணயிக்கப்படுகின்றன. சாந்த பாவ பக்தி தொண்டில் தாங்கிக் கொள்ளுதல் இருக்கிறது. வீர பக்தி தொண்டில் விரிவடைதல் இருக்கிறது. தயாபாவ பக்தி தொண்டில் பிரதிபலித்தல் இருக்கிறது. ரௌத்ர பாவ பக்தி தொண்டில் துக்கம் போன்றவையும் இருக்கிறது. அனுபவம் இல்லாத ஒரு மாணவனுக்கு பக்தி தொண்டில் காணப்படும் இரங்கத்தக்க நிலை துன்பம் தரத்தக்கதாக தோன்றலாம். ஆனால் அந்த இரங்கத்தக்க நிலையில் ஒரு பக்தனிடம் தோன்றும் உணர்வுகள் உயர்ந்த பக்தர்களால் மேன்மை மிக்கவையாக கருதப்படுகின்றன. சான்றாக ராமாயண கதை சில சமயம் இரங்கத்தக்கதாகவும் மனதிற்கு துயரமளிப்பதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் உண்மை அதுவல்ல. ராமாயணம் எவ்வாறு பகவான் ராமச்சந்திர மூர்த்தி அவருக்கு பட்டாபிஷேகத்திற்கு முந்தின நாள் அவரது தந்தையால் காட்டிற்கு அனுப்பப்பட்டார் என்றும்
ராமரை பிரிந்த அவரது தந்தை மரணம் அடைந்ததையும், காட்டில் சீதை ராவணனால் சிறையெடுக்கப்பட்டதையும், அதனால் நடந்த பெரும் யுத்தத்தையும், சீதை ராவணனிடமிருந்து இறுதியில் சிறை மீட்கப்பட்டதையும், ராவணனும் அவனது அரசும் அழிந்ததையும், சீதையை ராமர் தீக்குளிக்க செய்ததையும், சில நாட்கள் கழித்து அவள் மீண்டும் ராமரால் காட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டதையும் விவரிக்கிறது. ராமாயணம் கூறும் இவையெல்லாம் மிகவும் இரங்கத்தக்கவையாகவும் படிப்பவருக்கு துன்பத்தை தரத்தக்கவையாகவும் தோன்றும். ஆனால் இவையெல்லாம் உண்மையென்று இல்லையேல் பகவான் ராமச்சந்திர மூர்த்தியின் மிக சிறந்த பக்தரான அனுமான் ஏன் ராமாயணத்தை தினசரி ஓத வேண்டும்? உண்மை என்னவென்றால், மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் பக்தி தொண்டின் 12 பரம பாவங்களில் எல்லாமே பரமானந்தம் தருபவையாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இது தொடர்பாக பொய்மை துறவு என்னும் நெருப்பில் இருப்பவர்களையும், சாரமற்ற நியம நிஷ்டை செய்பவர்களையும், பக்தி தொண்டினை புறக்கணிப்பவர்களையும் எண்ணி மிகவும் வருந்துகிறார். வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சமய சடங்குகளிடத்தும் அருப பிரம்மனிடத்தும் பற்றுதல் உடையவர்களால் பக்தி தொண்டின் பரமானந்தத்தை சுவைக்க முடியாது. அதனால்தான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசத்தினை சுவைத்தவர்கள் பக்தி தொண்டினை யூகவாதிகளிடமிருந்தும், சமய சடங்கினால் உயர்ச்சி பெற்றோரிடமிருந்தும், அருவ முக்தியாளரிடமிருந்தும் காப்பதில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். பக்தர்கள் இந்த விலை மதிப்பற்ற ஆன்மீக காதல் என்னும் ரத்தினத்தை திருடர்களிடமிருந்தும் கொள்ளைக்காரர்களிடமிருந்தும் காத்தல் வேண்டும். அதாவது தூய பக்தர்கள் பக்தி தொண்டினை பற்றியும் அதன் பல்வேறு ஆய்வுக்கூறுகளை பற்றியும் சாரமற்ற யூகவாதிகளிடமும் போலி துறவிகளிடமும் எடுத்துரைக்க கூடாது. பக்தர்கள் அல்லாதவர்களால் பக்தி தொண்டின் பயனை ஒருபோதும் அடைய முடியாது. அவர்களுக்கு பக்தி தொண்டின் பொருள் அறிந்து கொள்வதற்கு எப்போதும் அரியதாகும். தங்கள் உயிரை முழுமுதற் கடவுளின் பாதார விந்தங்களில் அர்ப்பணித்தவர்களால் மட்டுமே உண்மையான பக்தி ரசத்தை சுவைக்க முடியும். ஒருவன் மெய்மறந்த காதல் நிலையை கடந்து சுத்த சத்துவ நிலைக்கு உயர்வு பெற்றான் என்றால் அவன் தனது மனத்திலிருந்து மாசுக்கள் அனைத்தும் நீங்கியவனாக அறிந்து கொள்ளப்படுகிறான். அந்த சுத்த சத்துவ வாழ்வில் ஒருவனால் இந்த அமிர்தத்தை சுவைக்க முடியும். இவ்வாறு சுவைக்கும் திறனே ரசம் அல்லது பரம பாவம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தி ரசாமிர்த சிந்துவில் பொதுவான பக்தி தொண்டு பற்றிய 2ஆம் பகுதிக்கு பக்தி வேதாந்த சுருக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 2வது பாகத்தை முடிச்சிட்டோம். இனி 3வது பாகத்துல ரொம்ப அற்புதமா நாம படிக்க போறோம். இது 3வது பாகத்துல 12 அத்தியாயம் நம்ம படிப்போம். இந்த அத்தியாயத்துல 30 அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டது பாருங்க. ரொம்ப அழகானது. பகவான் கிருஷ்ணர் மீது கொள்ளும் நேர்முக மறைமுக ஈடுபாடு அப்படின்ற வகையில ரொம்ப அற்புதமா நமக்கு இதுல புரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மூலக்கரு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது என்னன்றது யாராவது சொல்ல முடியுமா? இப்ப கடைசியா ஒரு 2 பேரால அதை பத்தி விவாதித்தார் பகவான். இந்த உபநிஷங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்ப படிச்சதுல இந்த 2 பேராக்கு முன்னாடி பக்தி தொண்டை பத்தி ரொம்ப அழகா சொன்னார். யூகவாதிகள்கிட்டையும் சமய சடங்குல உயர்ச்சி பெற்றோடும் அருவ முக்தியாளர்கிட்டையும் இருந்து காத்துக்கணும் அப்படின்ட்டு. ஆமா, ஏன்னா பக்தர்கள் மட்டும்தான் அந்த பக்தி ரசத்தை சுவைக்க முடியும். ஹரி கிருஷ்ணா, ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். ரொம்ப அற்புதமான இடம் இது. ஏன்னா பகவானுடைய பக்தர்கள் ஒரு வாட்டி பகவானுடைய பக்தியில இருந்துட்டு அந்த ரசத்தை பறந்துட்டான்னு நினைச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த பௌதிக சிந்தனையே வராது. ஏன்னா திருப்பியும் வித்தியாசாரம் ஆக மாட்டாங்க. வித்தியாசாரன்றது போலி மனிதரா ஆயிடுவாங்க இல்லைங்களா? வித்தியாசாரம் ஆக முடியாது. அப்போ பகவானுடைய அநேக பக்தர்கள் திரும்பவும் ஆனாலும் பாருங்க, ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, முக்தி அடையிற வரைக்குமே நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துதான் இருக்கு. பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். பக்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஒன்றும் இல்லை, நம்மளுடைய NND பிரபு சென்னைக்கு வந்தாங்க, போன வாரம் வந்திருந்தாங்க இல்லைங்களா? அப்போ நம்மளோட பெரம்பூர் இஸ்கான்ல ரத யாத்திரை பண்ணோம். ரத யாத்திரை ஜெகநாத் ரத யாத்திரை கிடையாது, நம்முடைய பகவான் சைத்தன்யோட ரத யாத்திரை பண்ணோம். அதுல அந்த ரத யாத்திரை பண்ணும்போது ஆச்சாரிகள்லாம் ஒரு 12 கோவில் ஆச்சாரிகள்லாம் வந்தாங்க. அதாவது திருப்பதி உள்ளது, அப்புறம் நம்மளுடைய கும்பகோணத்துல இருந்து இந்த மாதிரி எல்லா ஒரு ஆச்சாரிகள்லாம் ஒரு 12 பேர் மேல வந்தாங்க. நிறைய பேர் நல்லா ரொம்ப அழகா ஸ்பீச் எல்லாம் கொடுத்தாங்க.
ஸோ அதுல நம்ம என்எல்டி பிரபுவும் வந்திருந்தாங்க, நம்மளோட மேங்களூர் இஸ்கானோட ஆச்சாரியம் அவர் வந்திருந்தார். ஸோ அதுல வந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நாம அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு பாத்தீங்கன்னா, ஆச்சாரிகள் வந்து சொல்ற விதங்கள், அவங்க பேசுற விதங்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து என்எல்டி பிரபு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த இந்த இப்ப படிச்சோம்ல அதே மாதிரிதான் சொல்றாரு. எப்பவுமே சாது சங்கத்திலையும் பக்தர்கள் சங்கத்திலையும் ஈடுபாட்டுக்கிட்டே இருங்க. அப்ப ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம மேன்மை அடைய முடியும். பௌதிக சிந்தனையே வராது. பௌதிக சிந்தனை வரும்போது நமக்கு வந்து எப்பவுமே பிரச்சனைகள் தான் வரும். ஏன்னா அதுல வந்து லாபம் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், இன்பம் இருக்கும், துன்பமும் இருக்கும். எது பௌதீகம். அதே ஆன்மீகத்துல அந்த மாதிரி இருக்காது. ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு காலையில வந்திருந்தார் பிரபுஜி. காலையில வரணும், அவனுக்கு காலையில வரல. ரத யாத்திரைக்கு வந்து அப்பதான் ஒரு ஃபிளைட்டே வந்து 4:30 மணிக்கோ 4 மணிக்கு தான் வந்து இறங்கினார் சென்னையில. ஸோ அவரை பிக்கப் பண்றதுக்கு நம்மளுடைய சென்னை இஸ்கான்ல உள்ள பிரபுஜி தான் போய் கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்துட்டு அங்கேயே வந்து இது பண்ணாங்க. ஸோ அவர் சாயங்காலம் ஒரு நைட்டு 7:30 மணி வரைக்கும் நான் அவர் கூட இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம அன்னைக்கு தான் வந்து முதல் அத்தியாயமே தொடங்குது, அதாவது லெவல் 1ல. அப்போ நான் பிரபுஜி கிட்ட சொல்றேன், இது மாதிரி இருக்கு பிரபு, நான் கிளாஸுக்கு வேற போகணும், இங்கே மணி 7:30 ஆயிடுச்சு, நான் இங்கேருந்து ஒரு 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 ½ அன் அவர் 3/4 ஹவர்ல போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு. ஐயோ அப்பவே நீ ஏன் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க, டைம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு. எது சொல்ல வரேன்னா, நம்மளுடைய அது அதாவது மறந்துடுவோம் சில நேரத்துல. அதாவது அவங்க கூட ஒரு தொடர்பு இருக்கும்போது. ஆனாலும் பாருங்க, அந்த கரெக்டா அந்த 9 மணிக்கு நம்ம கிளாஸ் எடுக்கணும்ன்றது கரெக்டா நமக்கு ஞாபகம் வருது. உண்மையிலேயே அன்னைக்கு ஃபுல்லா அந்த ரத யாத்திரையில ரொம்ப கொண்டாட்டமா இருந்தோம். ஏன்னா இவங்க பபிதா மாதாஜி எல்லாம் வந்திருந்தாங்க, அவங்களும் வந்திருந்தாங்க கிளாஸ். ஆனா அன்னைக்குள்ள நம்ம பேசிக்ல நம்ம கிளாஸ் எடுக்க முடியல, அன்னைக்கு வர முடியாம நாம அன்னைக்கு இது பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம் அன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அவங்களுடைய சங்கத்துல இருக்கும்போது கரெக்டா அந்தந்த டைம் என்ன பண்ணணும்னு. ஆனா அந்த பௌதிக சிந்தனை நமக்கு வராது. எதுக்கு சொல்ல வரேன்னா, பக்தி மார்க்கத்துல போகணும். ஆனா அந்த முக்கியமான ஒரு விஷயம் அன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு 4:30ல இருந்து 5 மணிக்குள்ளார ஒரு ப்ரோக்ராம் வந்தது. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் முன்னாடியே ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளுன்னு சொல்ல போனா, நம்ம மார்க்கெட்டிங்ல தான் நான் இருக்கிறேன். அந்த மார்க்கெட்டிங் இருக்கனால அந்த ஆளை பிடிக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அவர் வந்து எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரு அன்னைக்கு 4:30ல இருந்து 6 மணிக்குள்ளார. 4:30 மணிக்கு நம்ம ஆஃபீஸ் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சுத்தமா நான் மறந்துட்டேன், சுத்தமா மறந்துட்டேன். ஏன்னா நமக்கு வந்து காலையிலே இவர் வராங்க, ரத யாத்திரை வரும் நமக்கு சொல்லிட்டாங்க, இங்க வேற போய் ஆகணும், இவ்வளவு இருக்கு. அந்த பௌதிக சிந்தனை நமக்கு இல்லை. ஆனா ஆன்மீக சிந்தனை இருந்தது. கரெக்டா அந்த 9 மணிக்கு நம்ம கிளாஸ் எடுக்கணும், நமக்கு இந்த மாதிரி இருக்கு. பபிதா மாதாஜியும் கரெக்டா அந்த டைம் கால் பண்ணாங்க. கால் பண்ணி நமக்கு கிளாஸ் இருக்கு பிரபு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. இல்லம்மா இப்ப எடுக்க முடியாதுல்ல மாதாஜி, ரத யாத்திரையில இருக்கும் இல்லையா, அதனால க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இதெல்லாம் ஞாபகம் இருந்தது. ஆனா அந்த பௌதிக சிந்தனை ஞாபகம் இல்லை. அது ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு அந்த அந்த பெரிய மனுஷனை பார்க்காம போனதுலயும் எனக்கு ஒரு நமக்கு ஒரு, அதாவது பக்தி மார்க்கத்துல இல்ல, பௌதிகத்துல எனக்கு ஒரு நஷ்டம்னு சொல்ல முடியாது, லாபத்துல ஒரு நஷ்டம். ஆனா அது நல்லது, அவர் வராது போனது எனக்கு நல்லது, அவரை பார்க்காம போறது நல்லது அப்படின்னு எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. இது ஏன் சொல்றேன்னா, பக்தியில பகவான் கிட்ட அந்த மாதிரி நம்ம பக்தி சேவையில மகான்கிட்டயோ இந்த மாதிரி சாதுகிட்ட இருக்கும்போது பாத்தீங்கன்னா, நமக்கு இழப்பு இருக்கிற மாதிரி தெரியும். அந்த இழப்பு வந்து ஏதோ இடத்துல நம்ம பிளஸ் ஆகும். அப்ப நம்ம அந்த சிந்தனையும் நமக்கு வராம இருக்கும், அந்த அந்த பௌதிக சிந்தனையே வராது. பக்தர்கள் கூட சங்கத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, பகவானை பத்தி தான் பேசுவோம், பகவான் லீலையை பத்தி தான் பேசுவோம். பகவான் இப்படி எல்லாம் பண்ணாரு, பிரச்சாரம் பண்ணாரு, இப்படி எல்லாம் பண்ணாங்க, நம்ம முன்னோர்கள் எப்படி பண்ணாங்க, ஆச்சாரிகள் பண்ணாங்க, அந்த ஞானம் மட்டும்தான் இருக்கும். அப்ப அந்த பௌதிக ஞானம் நமக்கு கண்டிப்பா வரவே வராது. அது எனக்கு ஒரு சம்பவமா தெரிஞ்சது, ரொம்ப ஒரு நல்ல விஷயமா தெரிஞ்சது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, எனக்கு லெவல் 12 கிளாஸ் எனக்கு இருக்கு, 8:30 மணிக்கு நான் போய் ஆகணும். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நாம அடுத்த அத்தியாயத்தை நம்ம தொடங்குவோமா? ஹரே கிருஷ்ணா. கரெக்டா டைம் இருக்கு. நாளைக்கு அந்த 2வது இந்த கிளாஸை முடிச்ச உடனே யாராவது பக்தி சாஸ்திரி யாராவது முடிச்சிருக்கீங்க நம்ம இந்த கிளாஸ்ல இருக்கிறவங்க? யாராவது பக்தி சாஸ்திரி முடிச்சவங்க யாராவது இருக்கீங்களா அதுல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு முடிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல பிரபு, நான் ஒன்னும் முடிக்கல. அப்ப இதுல பண்றீங்களா பிரபு பக்தி சாஸ்திரி? கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற யாராவது படிக்கிறோன்னு தான் சொல்லுங்க. நம்ம வந்து அடுத்த லெவல் நம்ம போனோம். நம்ம இந்த ஒரு கூடிய சீக்கிரம் இதை முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது பக்தி சாஸ்திரியில போனோம் அப்படி, ஏன்னா படிச்சா ரொம்ப நல்லது, அடுத்த நிலைக்கு நம்ம போக முடியும்.
அதனால இதுல வந்து அதுக்கு நம்ம எதுவுமே ஃபீஸ் கிடையாது. நம்ம சென்னை இஸ்கான்லாம் ஃபீஸ் உண்டு, நம்ம இஸ்கான்ல ஃபீஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 3வது பேட்ச் இப்போ தொடங்கி இருக்கிறாங்க. அது வந்து நம்மளுடைய குரு மகாராஜா ரொம்ப பெருமைப்பட்டார், ரொம்ப பெருமைப்பட்டார் குரு மகாராஜா. ஏன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி சாஸ்திரி நம்மளுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா 600 பேருக்கு மேல நம்ம பக்தி சாஸ்திரி முடிச்சிருக்கிறாங்க, 600 பேருக்கு மேல. ஸோ அது வந்து இது 3வது பேட்ச் இப்போ நம்ம எடுக்க போறது. அதனால பக்தி சாஸ்திரி கிளாஸ் எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. என்ன பகவத்கீதை மட்டும் தான் சொல்ல போறாங்க, அதுல ஸ்லோகம் படிக்க வைப்பாங்க, ஸ்லோகத்தை நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நீங்க தான் நம்ம தான் நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா பகவத்கீதையை. ஸோ அதோட சாராம்சம் இப்போ நம்ம இந்த எல்லாம் உபநேசங்கள்லாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை பத்தி எல்லாம் ரொம்ப அழகா அற்புதமா வரும். அதனால பக்தி சாஸ்திரி எல்லாமே கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. அப்புறம் நம்மளோட புஷ்பா மாதாஜி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிளாஸ் எடுக்க போறது இப்ப நாம எடுக்கல, எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா வந்து பகல் டைம்ல தான், டே டைம்ல தான் மேக்ஸிமம் எடுக்கிறாங்க. 4 மணி 5 மணி அந்த மாதிரி டைம்ல நமக்கு ஆஃபீஸ் டைம் அது. அதனால பக்தி சாஸ்திரி மட்டும் நம்ம வைபவும் பக்தி சாஸ்திரி என்னால எடுக்க முடியாது. லெவல் 3, லெவல் 2, லெவல் 1 அது மட்டும் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸ்ரீமத் பாகவதம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதனால அதுலேயே கொஞ்சம் கோவில்ல வருத்தப்பட்டாங்க, நீங்க அந்த கிளாஸ் எடுக்கணும், ஒரு வாட்டி பக்தி சாஸ்திரி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம், ஃபியூச்சர்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நீங்க யாராவது விருப்பப்படுறவங்க கண்டிப்பா, நீங்க விருப்பப்படல கண்டிப்பா நம்ம பக்தி சாஸ்திரி முடிச்சா ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா. சரி, என் பண்ணலாமா? டைம் ஆயிடுச்சு. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தேவச கிருஷ்ணயோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தர் நித்யே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா.